எந்த உணவை எடுத்துக்கிட்டாலும் உட்கொண்டாலும் பயங்கரமான எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் இருக்குது, புளிச்ச ஏப்பமாக வந்துட்டுருக்கு. காலை உணவு சாப்பிட்டது மத்தியானம் சாயந்தரம் வரைக்கும் நெஞ்சுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்குது, ஏப்பமாக வந்துட்டுருக்கிற மாதிரி, டைஜஷன் சரியில்லை, ரொம்ப டைஜஷன் ஸ்லோவாகவே இருந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி சிரமங்களை நீங்கள் அடிக்கடி எங்ககிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கான அக்குபங்க்சர் பாயிண்ட்டை சொல்லி கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கான ரெமெடி பாயிண்ட் லொக்கேஷனை பார்க்கலாம். இப்போது சுண்டு விரல், அதுக்கு பக்கத்து விரல் லொக்கேஷன் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ஈஸி இந்த பாயிண்ட்டை லொக்கேட் பண்ணுறது. சுண்டு விரலுக்கு பக்கத்தில் அந்த விரலோட நகக்கண்ணோட வெளி சைட் எக்ஸாக்டாக மார்க் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பெருசாக உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கோம், பட் எக்ஸாக்டாக வெளி சைடில் இருக்க அந்த பாயிண்ட் தெரியுதுங்களா? இதை எப்படி மார்க் பண்ணணும், ப்ரெஷர் கொடுக்கணுன்னா உடலை விட்டு வெளியில் இப்படி உடன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சுருக்கீங்கன்னா, விரல்கள்னால் உங்களோட ஆள்காட்டி விரலில் நெகத்தில் வச்சு ப்ரெஷர்ஸ் கொடுங்க. டீப்பாக இருக்கட்டும். ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது 15 to 20 செகண்ட்ஸுங்க. ரெகுலராக ப்ரெஷர் கொடுக்கணும். நீங்கள் பிஃபோர் உங்களோட ஒவ்வொரு மீலுக்கு முன்னாடியும் ஒரு 5லேருந்து 10 முறை ஒரு ப்ரெஷர், நான் சொன்ன மாதிரி 10லேருந்து 15 செகண்ட், அதிகபட்சம் 20 செகண்ட் நல்லா நறுக்குன்னு ப்ரெஷர் கொடுங்க. அதாவது நீடில், அக்குபஞ்சர் நீடில் அந்த இடத்துல யூஸ் பண்ணால் எப்படி ஒரு ப்ரிக்கிங் பெயின் உங்களால் உணர முடியுமோ அந்த அளவுக்கு அதுக்கு ஈக்குவலாகாவது ப்ரெஷர் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி 15 to 20 செகண்ட்ஸ் ஒரு ப்ரெஷர், ஒரு 10 செகண்ட் கேப், ஒரு மினிமம் ஒரு 5 டைம்ஸ் ஆகுது. இங்கே 3 days எல்லாம் கொடுக்கும்போதே உங்களோட டைஜஷனோட கெப்பாசிட்டி, அதாவது இன்டைஜஷன் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிறது தெரியும். நல்ல உங்களோட அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகட்டும், புளி ஏப்பம், இது எல்லாமே நல்லாவே ரெடியூஸ் ஆகி உங்களோட மோஷன் ஃப்ரீ ஆகிறதையும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். கண்டினியூஸாக பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 10 days டெஃபினட்டாக டிஃப்ரென்ஸ் தெரியும். ட்ரை பண்ணுங்கள்.